गुड मॉर्निंग स्टूडेंट्स नम्बर इतना यूनिटे कड़सी टापिक पातीटर कड़सी टापिक वो काउंटर प्रोग्रामिंग काउंटर प्रोग्रामिंग लास्ट क्लास काउंटर प्रोग्रामिंग पत्ती दा पातो काउंटर प्रोग्रामिंगना काउंटर ऑपरेशन एप्पडी इरुकुम देन मोड्स ऑफ काउंटर डिफरेंट मोड्स ऑफ काउंटर एन्नेन्ना इरुकु अप्पडिंगरत पातीट्टु नम्म वंदु काउंटर प्रोग्रामिंग स्टेप्स कु पोनोम फर्स्ट वंदु ने क्लास नम्बर पाता वो मोड जीरो काउंटर प्रोग्रामिंग एंड मोड वन काउंटर प्रोग्रामिंग रेमे पातम मोड जीरो अब थर्टीन बिट टाइमर बार काउंटर मोड वन सिक्सटीन बिट टाइमर बार काउंटर चलिए अद रे एक्सापल नम पातर सरिया मोड जीरो वो थर्टीन बिट टाइमर बार काउंटर काउंटर चलो नमक टाइमर लोयर बिटल अंजु बिटू टाइमर हयर एट बिटूक नम्बर प्रोग्रामिंग मेथड्स पातमारी मोड वन प्रोग्रामिंग नमक इट इस 16 बिट काउंटर 16 बिट काउंटर काउंट वैल्यू नमक को 25,000 अब काउंट वैल्यू को अंत वैल्यू वी नम्बर एपड़ी वो काउंटर लोड पड़ी इनिशियल वैल्यू कंपिड़ो अभी लास्ट क्लास प्रोग्राम ना पातम सरिया इं पाकपो अगेन मोड वन प्रोग्रामिंग ना मोड वन प्रोग्रामिंग इन एक्सापल मेतड नम पाकपर सरिया सो काउंटर चलो नमक नंबर आफ कउंस कोटा अरकूर कउंट वैल्यू दट इस कउंटर लोड पड़िया मंपिड़क रोम रोम ईसि ओकेवा सो इत सम पाती इंब पाकपो सम पाती कउंट वैल्यू कुल नम कमी को सो नम इीटेल पाकल சரியா சோ இதுல வந்து क्वेश्चन பாருங்க ரைட் அண்ட் ALP யூசிங் கவுண்டர் 0 இன் மோட் 1 டு கால்குலேட் தி frequency of the input signal occurred at counter 0 input terminal சோ கவுண்டர் 0 மோட் 1 ல யூஸ் பண்ண சொல்லிருக்காங்க எதை வச்சு டு கால்குலேட் தி frequency of the input signal occurred at counter 0 input terminal சோ frequency-ய கால்குலேட் பண்றதுக்கு நீங்க கவுண்டர் 0 மோட் 1 ல யூஸ் பண்ணனும் சோ இதுகாக நம்ம என்ன பண்ணிருக்காங்கன்னா frequency of the clock signal 12 MHz னு கொடுத்திருக்காங்க assume the frequency of the clock signal is 12 MHz சரியா அப்ப நம்ம என்ன பண்ணனும்னு சொன்னா இங்க இந்த சம்ல பொறுத்த அளவுக்கு நம்ம கவுண்டர் 0 யூஸ் பண்ணனும் மோட் 1 ல யூஸ் பண்ணனும் யூஸ் பண்ணி நம்ம வந்து முதல்ல frequency of the input signal-ஐ கால்குலேட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து இந்த frequency யூஸ் பண்ணி எத்தனை கவுண்ட் அப்படிங்கறதையும் கண்டுபிடிச்சி அத வந்து நமக்கு வந்து கவுண்டரோட இனிஷியல் வேல்யூவா நம்ம லோட் பண்ணனும் ஓகேவா இப்போ நம்ம ஸ்டெப்ஸ்க்கு போலாம் சோ முதல்ல எடுத்தவனே as usual நமக்கு தெரியும் நம்ம வந்து டைமர் புரோகிராமிங்ல என்ன பண்ணோமோ அதே தான் கவுண்டர் புரோகிராமிங்ல பண்ண போறோம் நம்ம யூஸ் பண்ண போறது கவுண்டர் 0 மோட் 1 ல கவுண்டர் 0 மோட் 1 ல சோ அதுக்கான டிமோட் ரெஜிஸ்டர் வேல்யூவை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சுக்கலாம் கவுண்டர் 0 मोड वन टीमार्ट रिजिस्टर नमक वी हैव 8 बिट्स सरिया सो फर्स्ट टाइमर जीरो का नालु बिट्स टाइमर जीरो ना इट मीन्स काउंटर जीरो का नालु बिट्स लोयर बिट्स काउंटर वन का नालु बिट्स हायर बिट्स सरिया सो काउंटर जीरो नम्म एन्न पण्णणुम मोड वन यूस पण्रदनाल ना एन्न पोट्टिरुक्केना एम जीरो एम वन बिट्ल एम वन वंदु वन एम जीरो वंदु जीरो नु पोट्टिरुक्कोम ओकेवा सो देन जीरो वन एम जीरो वो जीरो एम वन वो वन रईटा अत सी बार टी बार बिट सी बार टी बार अंद बिटल नम इनवा यूस पड़पर टाइमर यूस पड़पोम कउंटर यूस पड़पर कउंटर यूस पड़पर सो सी बार टी बार बिट वो वन सी बार टी बार बिट है वन सरिया देन गेट बिट इज आलवे जीरो सो अब इंतना नम्बर जीरो वन वन जीरो कीरो वन वन जीरो मेलक नालु बिट्स पारें सरिया அதுல என்ன பண்ணிருக்காங்க மேல இருக்கக்கூடிய நார்மல்ஸ் வந்து டைமருக்கு क्वेश्चनலயே பாருங்க டைமர் 0 கவுண்டர் 0 இன் மோட் 1 டு கால்குலேட் தி frequency of the input signal கவுண்டர் 0 இன் மோட் 1 டு கால்குலேட் தி frequency of the input signal occurred at கவுண்டர் 0 input terminal occurred at கவுண்டர் 0 input terminal தான் கொடுத்திருக்காங்க ஓகே सो नमक मेन नम्बर पाक कउंटर जीरो मोड वन नम्बर पातीटर कउंटर जीरो मोड वन
சரியா? இதுக்கான இப்போ வேல்யூ தான் நம்ம 0110 பார்த்தோம். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், டிமாட் ரெஜிஸ்டரோட டிமாடோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. டைமர் ஒன்னை மோட் ஒன்னிலும் செயலாற்ற செய்யணும். டைமர் ஒன்னையும் நீங்கள் டிமாட் ரெஜிஸ்டருக்கு வேல்யூ வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ டைமர் ஒன்னையும் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே ஒன் அப்படிங்கிற வேல்யூ மோட் ஒன்னுங்கிறதுனால ஒன்றுன்னு போட்டிருக்கோம். ஸோ டிமாட் ரெஜிஸ்டரோட வேல்யூ என்னென்னா நமக்கு 15. என்ன வேல்யூ வந்திருக்கு? 15. அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஃப்ரீக்வன்சி ஆஃப் த கிளாக் சிக்னல் கொடுத்துருக்காங்க, அதை யூஸ் பண்ணி நம்ம அடுத்த வேல்யூஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும். ஸோ கிளாக் ஃப்ரீக்வன்சி என்னென்னா 12 MHz. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், கிளாக் சிக்னலுக்கான டைம் பீரியடை கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? கிளாக் சிக்னலுக்கான டைம் பீரியட் 1/12×10⁶. இங்கே தப்பாக ப்ரிண்ட் பண்ணியிருக்காங்க, 1/12×10⁶. சரியா? ஸோ உங்களுக்கு இந்த வேல்யூ வருது, அதை வந்து 8.33×10⁻¹, அதாவது நீங்கள் மேலே கொண்டு போய் கேல்குலேஷன் போடும்போது இட் பிகம்ஸ் 10⁻¹. ஓகே. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னு சொன்னால், திரும்ப ரிப்பீட் பண்ணுறாங்க. ரிப்பீட் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டு கிளாக் சிக்னல், ஒரு கிளாக் சிக்னலுக்கான டைம் பீரியட் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். 8.33×10⁻¹ சொல்லி ஒரு கிளாக் சிக்னலுக்கான நேரத்தை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணணும்னா, டைமர் யூஸ் பண்ணால் ஒரு மிஷின் சைக்கிளுக்கான நேரத்தை கண்டுபிடிக்கணும். ஒரு மிஷின் சைக்கிளுக்கான நேரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ அதில் நமக்கு தெரியும் ஒரு மிஷின் சைக்கிளுக்கான நேரம் எவ்வளோன்னா 8.33×10⁻¹ 12 பெருக்கியிருக்காங்க. நமக்கு என்ன கிடைக்கும்? 1 µs. இவ்வளோ கிடைக்கும் போது 1 µs. சரியா? ஸோ ஒரு மிஷின் சைக்கிளுக்கான நேரத்தை நம்ம ஏன் கண்டுபிடிச்சோன்னு சொன்னால், அதுதான் வந்து ஒரு கவுண்ட்டுக்கான நேரம், ஒரு கவுண்ட்டுக்கான நேரம். ஸோ 1 µs நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்து இதை வச்சு ஒரு செகண்ட் நேரத்தை உருவாக்குவதற்கு தேவையான மிஷின் சைக்கிள்களின் எண்ணிக்கை. ஒரு செகண்ட் எவ்வளோ வருது? ஸோ 1 s/1 µs இட் பிகம்ஸ் 1 lakh. என்ன வருது? 1 lakh. ஒரு 1 second டைம் பீரியட் வேணும்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறாங்க. 1 second வேணும் அப்படின்னா என்ன வேணும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறாங்க. தட் இஸ் 1 போட்டு நமக்கு எத்தனை ஜீரோஸ் போட்டுருக்காங்க? 6 0 போட்டுருக்காங்க. அப்போ 10 lakh. அப்புறம் என்னது? 10 lakh. சரியா? இதுக்கான ஹெக்ஸா வேல்யூ, இதுக்கான ஹெக்ஸா வேல்யூ F4240H. சரியா? இங்கே நம்ம வந்து 1 second அப்படிங்கிறத நம்மளாக தான் அஷ்யூம் பண்ணியிருக்கோம். நம்மளாக தான் என்ன பண்ணியிருக்கோம், அஷ்யூம்ஸ் பண்ணிட்டு 1 second நேரத்தை உருவாக்கணும்னா எவ்வளோ நமக்கு ஹெக்ஸா வேல்யூ வரும் அப்படிங்கிறத நம்மளாக கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஓகே. ஸோ இந்த டெசிமல் வேல்யூக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஹெக்ஸா வேல்யூ வந்து F4240H. சரியா? ஸோ இதுக்கு அடுத்தது 16, இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூ. சரியா? கிட்டத்தட்ட 5 digits இருக்குது பாருங்கள். F4240H அப்படிங்கிறது நமக்கு பெரிய வேல்யூவாக இருக்கிறதுனால இது 5 digits இருக்குது. சரியா? இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, டைரெக்டாக ஒரு 16-bit registerல கொண்டு போய் லோட் பண்ண முடியாது. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட 16-bit registerல இருக்கக்கூடிய கவுண்ட் வேல்யூவில் மேக்ஸிமம் வேல்யூவே என்னென்னா FFFF தான். FFFF தான் நமக்கு மேக்ஸிமம் வேல்யூ. இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த மாதிரி 5 digit வேல்யூ லோட் பண்ண முடியாது. அப்போ நம்ம இதை என்ன பண்ண முடியும், நம்ம இதை செக்ரிகேட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். எப்படி வந்து லோட் பண்ண முடியும் அப்படின்னா, அதுக்கு என்ன பாசிபிலிட்டி இருக்குங்கிறத பார்க்குறாங்க. ஸோ நம்மளுடைய மேக்ஸிமம் வேல்யூ வந்து FFFF. அதுக்கடுத்து பாருங்கள், F4240H என்கிற கவுண்ட் மதிப்பை 16-bit கொண்ட ஒரு டைமர் ரெஜிஸ்டரில் நேரடியாக லோட் செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய வேல்யூவை டைரெக்டாக நம்ம கொண்டு போய் என்ன பண்ண முடியும், ரெஜிஸ்டரில் லோட் செய்ய முடியாது. ஸோ இது என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், 62,500×16, அதாவது F4240×10 தனியாக பிரிச்சுட்டாங்க. சரியா? ஸோ F4240×10 அப்படின்னு பிரிச்சுருக்காங்க. இது வந்து தனியாக ஒரு 16-bit வேல்யூவாகவும், 10ங்கிறத வந்து ஒரு லூப் வேல்யூவாகவும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், 10 times இன்க்ரிமெண்ட் பண்ணால் இந்த வேல்யூ கிடச்சிட போகுது இல்லையா? ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, 16-bit தனியாக பிரிச்சுட்டு அதை வந்து 10 அப்படிங்கிறதுனால மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் 10H மைக்ரோ கண்ட்ரோலில் உள்ள R0 லோட் செய்து அதனை லூப் மதிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் 10H அப்படிங்கிறத வந்து ஒரு தனியாக ஒரு R0 ரெஜிஸ்டரில் வாங்கிட்டு அதை வந்து லூப் வேல்யூவாக வச்சுக்கிட்டு 10 times நம்ம இன்க்ரிமெண்ட் பண்ணிகிட்டே வந்தோம்னா நமக்கு இந்த வேல்யூ கிடச்சிரும்.
சரியா? ஸோ அதுக்காக தான் F4 2,4 H இன்ட்டு 10 அப்படின்னு போட்டிருக்காங்க. சரியா? ஸோ F4 2,4 H என்கிற மதிப்பை கவுண்ட் செய்வதற்கு டைமர் 1க்கான ரெஜிஸ்டரை பயன்படுத்த வேண்டும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், டைமரோட ரெஜிஸ்டரை யூஸ் பண்ணிக்கலாம். தட் F4 2,4க்கான டெசிமல் வேல்யூ என்னன்னு சொன்னால் 62,500. சரியா? என்கிற மதிப்பை கவுண்ட் செய்வதற்கு டைமர் ரிஜிஸ்டரில் லோட் செய்யப்பட வேண்டிய தொடக்க மதிப்பு. ஸோ இந்த அளவு வேல்யூ கொடுக்கணும்னு சொன்னால் என்ன வேல்யூ நம்ம வந்து லோட் பண்ணணும், நமக்கு தெரியும். நமக்கு 16-bit ரிஜிஸ்டருடைய மேக்ஸிமம் கவுண்ட் வந்து 65,536. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 62,500 வச்சு மைனஸ் பண்ணுறோம். ஸோ நமக்கு எவ்வளோ ஆன்சர் கிடைக்கும், 3,036 டெசிமல் வேல்யூ, 3,036 அப்படிங்கிற டெசிமல் வேல்யூ கிடைக்குது. இதுக்கு சமமான ஹெக்ஸா மதிப்பு வந்து 0BDCH, 0BDCH. சரியா? ஸோ இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணோன்னு சொன்னால், 5-bit வேல்யூவாக இருக்கிறதுனால டைரெக்டாக ரெஜிஸ்டரில் லோட் பண்ண முடியலை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி செக்ரிகேட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அதை ஃபஸ்ட்டு நம்ம F4 2,4H இன்ட்டு 10 செப்பரேட் பண்ணோம். சரியா? தென் இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோன்னு சொன்னால், இந்த வேல்யூக்கான டெசிமல் வேல்யூவை 65,536 அப்படிங்கிற இந்த வேல்யூலேருந்து மைனஸ் பண்ணால் நமக்கு 3,036 வருது. அதுக்கான சமமான ஹெக்ஸா மதிப்பு வந்து 0BDCH, 0BDCHன்னு கிடைக்குது. இந்த வேல்யூவை நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னால், டைமர் ரிஜிஸ்டரில் லோட் பண்ணலாம். டைமர் ரிஜிஸ்டரில் நம்ம என்ன பண்ணலாம், லோட் பண்ணலாம். சரியா? ஸோ பெரிய சம் நம்ம வந்து ஒரு செகண்ட் நேரம் அப்படின்னு எடுத்துருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோன்னு சொன்னால், இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்பர் ஆஃப் மிஷின் சைக்கிள்ஸ் நீடட் டு மேக் 1 second டைம் பீரியட், 1 second மிஷின் 1 செகண்டுக்கான டைம் பீரியட் உருவாக்குறதுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிவிட்டு அதை வந்து ரெண்டாக பிரித்து தென் அதை அந்த வேல்யூ வந்து கொண்டு போய் நம்ம லோட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நமக்கு என்ன வேல்யூ கிடச்சிருக்குன்னா, 0BDCH அப்படிங்கிற வேல்யூ நமக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும்னா, அடுத்த ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிக்கணும். ப்ரோக்ராம் ஃபஸ்ட்டு பாருங்கள், ORG 4100 அப்படிங்கிற ஸ்டார்டிங் வேல்யூவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், லோட் பண்ணியிருக்கோம். இட் இஸ் ஸ்டார்டிங் அட்ரஸை இனிஷியலைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து மூவ் டிமாட் ஹேஷ் 15H, 15 வேல்யூ நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதை வந்து டிமாட் ரிஜிஸ்டரில் மூவ் பண்ணியாச்சு. தென் கிளியர் இஏ, கிளியர் இஏ அப்படின்னா என்னென்னா, எல்லா இன்ட்ரப்ட்டையும் டிசேபிள் செய்யுங்க, எல்லா இன்ட்ரப்ட்டையும் டிசேபிள் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. டூரிங் கவுண்டர் ஆப்ரேஷன் கவுண்ட் பண்ணிகிட்ருக்கும் பொழுது எந்த விதமான இன்ட்ரப்ட்டும் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, கிளியர் எக்ஸ்டர்னல் அக்சஸ் அப்படிங்கிற இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை யூஸ் பண்ணியிருக்கோம். சரியா? இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கிறது கவுண்டர் ப்ரோக்ராமிங். கவுண்டர் ப்ரோக்ராமிங் எல்லாத்துலேயுமே இந்த லைன் நான் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா செட் பி P3.4 அப்படிங்கிற பின்ல தான் T0 அப்படிங்கிற எக்ஸ்டர்னல் இன்புட் கொடுத்துருக்கோம். இந்த எக்ஸ்டர்னல் இன்புட் வழியாக வெளியிலேருந்து பல்ஸ் வரும்பொழுது நம்ம வந்து பின் வந்து இன்புட்டாக இருந்தால் தான் பல்ஸ் வந்து உள்ளே வரும். ஸோ இன்புட்டாக இருக்கணும்னு சொன்னால் இந்த பின்னை நான் என்ன பண்ணியிருக்கணும், செட் பண்ணியிருக்கணும். தட் இஸ் ஹை வேல்யூவாக இருக்கணும். ஸோ போர்ட் பின் P3.4 இன்புட் போர்ட் பின்னாக செயல்படுத்தணும். ஸோ அதுக்காக இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரியா? அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல 10 செப்பரேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து R0 ரெஜிஸ்டரில் லோட் பண்ணணும், லூப் வேல்யூவாக யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்காக இங்கே மூவ் R0 ஹேஷ் 10 அப்படிங்கிற வேல்யூவை நான் R0 ரெஜிஸ்டரில் மூவ் பண்ணியிருக்கேன். இத்தனை ப்ரோக்ராம்ல இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் கிடையாது. இந்த ஸ்டெப் ஏன் இங்கே வந்துச்சுன்னு சொன்னால், நமக்கு வந்திருக்கக்கூடிய வேல்யூ வந்து 5-bit வந்ததுனால இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப்பை நம்ம வந்து போடுற மாதிரி இருக்குது. சரியா? ஸோ இந்த லூப் வேல்யூவை நான் இங்கே வாங்கியாச்சு. தென் கவுண்டர் ரிஜிஸ்டரில் TH0, கவுண்டர் 0 யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த ரிஜிஸ்டரில் நான் வந்து 00 அப்படிங்கிற வேல்யூவை வாங்கியிருக்கேன். கவுண்டரோடைய லோயர் ரிஜிஸ்டர்லேயும் அதே 00 வேல்யூவை வாங்கியிருக்கேன். சரியா? ஸோ இங்கே வந்து நம்ம கவுண்டரும் யூஸ் பண்ணுறோம், டைமரும் யூஸ் பண்ணுறோம். கவுண்டர் 0 இன் மோடு 1, டைமர் வந்து என்ன டைமர்னு மென்ஷன் பண்ணி கொடுக்கல. என்ன ஒரே ஒரு லைன் கொடுத்துருக்காங்கன்னா, கால்குலேட் த ஃப்ரீக்வன்சி ஆஃப் த இன்புட் சிக்னல். க்வெஸ்சனில் தானே கேட்டிருக்காங்க, கால்குலேட் த ஃப்ரீக்வன்சி ஆஃப் த இன்புட் சிக்னல் கொடுத்துட்டாங்க. ஃப்ரீக்வன்சியை கால்குலேட் பண்ணுறதுனாலே அந்த இடத்துல வந்து டைமர் வருதுன்னு அர்த்தம். சரியா? ஸோ
அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த இடத்துல டைமர் ஒன் எடுத்திருக்கேன், டைமர் ஒன்றுன்னு எடுத்திருக்கேன், சரியா? ஸோ இப்போ நம்ம கவுண்டர் ஜீரோ வேல்யூ வந்து நம்ம வந்து எதுவும் கால்குலேட் பண்ண தேவையில்லை, பிகாஸ் நம்ம கவுண்ட் வேல்யூ கொடுக்கல. ஸோ அதனால் இங்கே நம்ம டேரெக்டாக என்ன பண்ணிட்டோம், 00 போட்டாச்சு, ரைட்டா? அடுத்து கவுண்டரை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, செட் பிடிஆர் 0 அப்படிங்கிற கமாண்ட் யூஸ் பண்ணி கவுண்டருடைய ஆப்ரேஷனையும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ரைட்டா? தென் இப்போ நான் என்ன பண்ணேன், டைமர் வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, டைமர் ஒன் யூஸ் பண்ணுறோம். அதை வந்து TL1 TH1 ரெண்டு ரெஜிஸ்டராக பிரிச்சிருக்கோம். நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ என்னது, இங்கே இருக்குது பாருங்கள், 0BDC, அதை வந்து இங்கே டைமர் ரெஜிஸ்டர் 0BDC லோயர் பிட், 0Bங்கிறது ஹையர் பிட், அதை வந்து TH1லையும் TL1லையும் லோட் பண்ணியாச்சு. TH1 ரெஜிஸ்டரில் தொடக்க மதிப்பினை லோட் செஞ்சாச்சு, TL1 ரெஜிஸ்டர்லேயும் தொடக்க மதிப்பினை லோட் பண்ணியாச்சு, ஓகேவா? ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதுதான் வந்து ஃப்ரீக்வன்சி ஆஃப் த இன்புட் சிக்னல், ஃப்ரீக்வன்சி ஆஃப் த இன்புட் சிக்னல். இந்த ப்ராசஸ் தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்க போகுது. ஸோ அதனால் ரிப்பீட்டுங்கிற லேபிளை இங்கே கொடுத்தாச்சு, ஓகேவா? அடுத்து கிளியர் TF1, டைமர் ஒன்றுக்கான ஓவர்ஃப்ளோ ஃப்ளாகை கிளியர் பண்ணியாச்சு. டைமர் ஒன்றுக்கான ஓவர்ஃப்ளோ ஃப்ளாகை நான் என்ன பண்ணியிருக்கேன், கிளியர் பண்ணியிருக்கேன், ஓகே. அடுத்து செட் BTR1, செட் BTR1 தட் இஸ் டைமர் ஒன்னுடைய ஆப்ரேஷனை நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன், சரியா? தென் கவுண்ட் வந்து இந்த இடத்துல இருந்து 0BDC அப்படிங்கிற வேல்யூலேருந்து 3036 தடவை நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா, 3036 தடவை கவுண்ட் பண்ணும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த லைன்லேயே வெயிட் பண்ணிகிட்ருக்கணும், இந்த லைன்லேயே என்ன பண்ணணும், வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். ஸோ ஒன்ஸ் வந்து 3036 தடவை டைமர் வந்து கவுண்ட் பண்ணி முடிச்சிருச்சுன்னு சொன்னால், இந்த லைனில் இருக்கக்கூடிய இந்த நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, ஜம்ப் ஆன் நோ பிட் TF1 அப்படிங்கிற இந்த ஃப்ளாக் வந்து என்ன ஆகும்னா, செட் ஆகிடும். இந்த ஃப்ளாக் என்ன ஆகிடும், செட் ஆகிடும். இந்த ஃப்ளாக் செட் ஆகிடுச்சின்னு சொன்னால், அதுக்கடுத்து நம்ம அடுத்த லைனுக்கு வந்துடலாம். இப்போ டைமர் ஒன்னோட ஆப்ரேஷன் நம்ம எப்படி ஆன் பண்ணோமோ அதே மாதிரி டைமர் ஒன்னோட ஆப்ரேஷனை நம்ம இப்போ என்ன பண்ணிடலாம், ஸ்டாப் பண்ணிடலாம், ஓகே, சரியா? டைமர் அசோட செயலை இப்போ நம்ம நிறுத்தியாச்சு, ஓகே. டிக்ரிமெண்ட் ஜம்ப் ஆன் நோ 0 R0 கமா ரிப்பீட். ஸோ R0 ரிஜிஸ்டரில் என்ன வேல்யூ இருக்குது, நம்ம ஏற்கனவே வாங்கியிருக்கிறது 10. இப்போ ஒரு தடவை கவுண்ட் முடிச்சிருக்கோம், ஸோ ஒரு தடவை குறைச்சிருச்சுன்னா இப்போ நமக்கு என்ன வரும்னா, 9 வரும். 10லேருந்து மைனஸ் பண்ணால் 9 வரும். கவுண்ட் முடியவில்லை என்றால் ரிப்பீட்டுக்கு செல்லவும். இதே மாதிரி எத்தனை தடவை செய்யணும், 10 தடவை செய்யணும் நம்ம, சரியா? இப்போ கவுண்ட் முடிஞ்சிருச்சா, முடியலை, இன்னும் 0 ஆகலை, 9 தான் ஆயிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ரிப்பீட்டுக்கு போகணும். திரும்ப இந்த டைமர் ஒன்னோட ரெஜிஸ்டரில் அந்த 0BDCங்கிற வேல்யூவை லோட் பண்ணுவாங்க. அகெயின் ஓவர்ஃப்ளோ ஃப்ளாக் வந்து செட் ஆகிருக்கு இல்லையா, இப்போ கிளியர் பண்ணி வச்சுருப்பாங்க. டைமர் ஒன்னோடைய செயலை தொடங்குவாங்க. அகெயின் 3036 தடவை கவுண்ட் பண்ணணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி ஓவர்ஃப்ளோ ஃப்ளாக் செட் ஆன உடனே டைமரோட ஆப்ரேஷனை ஸ்டாப் பண்ணுவாங்க, ஓகே. ஸோ கவுண்ட் முடிகிற வரைக்கும் நம்ம திரும்ப என்ன பண்ணணும், இப்போ 9 இருக்கா, இப்போ திரும்ப ஒரு தடவை டிக்ரிமெண்ட் பண்ணால் இட் பிகம்ஸ் 8. அகெயின் கோ டு ரிப்பீட். இதே மாதிரியான ப்ராசஸ் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப என்னாகிட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருக்கும். 10 times முடிஞ்ச உடனே இந்த லைனுக்கு வந்துடும், கிளியர் TR0. ஸோ கிளியர் TR0ங்கிறது என்னது, இங்கே நம்ம ஆரம்பித்தோமே கவுண்டரோட வேல்யூ, செட் BTR0, கவுண்டர் ஜீரோ, கவுண்டரோட ஆப்ரேஷனை இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துடலாம், சரியா? என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த ப்ரோக்ராம் ஆனது எக்ஸிக்யூட் ஆன பின்பு இன்புட் சிக்னலின் ஃப்ரீக்வன்சி ஆனது TH0 மற்றும் TL0 என்கிற டைங்கிற டைமர் ஜீரோக்கான ரெஜிஸ்டரில் இருக்கும், சரியா? எக்ஸிக்யூட் ஆச்சுன்னா இன்புட் சிக்னல் ஃப்ரீக்வன்சி எதில் இருக்கும், TH0 மற்றும் TL0 என்கிற டைமர் ஜீரோக்கான ரெஜிஸ்டரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகே. ஸோ இந்த ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் முன்னாடி நம்ம பார்த்த ப்ரோக்ராமுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, கவுண்டர் ஜீரோவும் யூஸ் பண்ணியிருக்கோம், தென் டைமர் ஒன்றும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், டைமர் ஒன்றும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இத்தனை தடவை பார்த்த ப்ரோக்ராம்ஸ் எதுலேயுமே நம்ம இந்த மாதிரியான ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்சு பார்த்தது கிடையாது. ஃப்ரீக்வன்சி ஆஃப் த இன்புட் சிக்னல் கால்குலேட் பண்ணுறதுக்கு எந்த டைமரை மென்ஷன் பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறதுனால, நம்மளாம் டைமர் ஒன்றை எடுத்துக்கிட்டு அதை வந்து டைம் பீரியட் கால்குலேட் பண்ணுறதுக்கு 1 second அப்படிங்கிறத அஸ்யூம் பண்ணிவிட்டு நம்மளாக வந்து என்ன பண்ணியிருக்கோம், வேல்யூ கால்குலேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 5-bit வேல்யூ வந்துச்சுன்னா அதை எப்படி வந்து பிரிக்கிறது, ஸோ பிரித்த வேல்யூவை லூப் வேல்யூவாக வச்சுக்கிட்டு அதுலேருந்து இனிஷியல் வேல்யூவை எப்படி கால்குலேட் பண்ணுறது, எல்லாமே இதில் வந்து புதுசாக நம்ம பார்த்துருக்கோம், சரியா? ஸோ இந்த மாதிரியான சம்ஸ் கேட்டால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு இந்த மெத்தடில் நம்ம செஞ்சு
ப்ரோக்ராம் எழுதணும். சரி, மோட் ஒன் ப்ரோக்ராமிக்கான செகண்ட் எக்ஸாம்பிள் நம்ம முடிச்சிருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது மோட் டூ ப்ரோக்ராமிங். மோட் டூ ப்ரோக்ராமிங் இதில் பார்த்தீங்கன்னா கவுண்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. மோட் டூ கவுண்டர், கவுண்டருடைய மோட் டூ ஆப்ரேஷன். க்வெஸ்சனை பாருங்கள். டு ரைட் அன் ஏஎல்பி ஃபார் அல்டர்னேட்டிவ்லி சுவிட்ச் ஆன் பார் ஆஃப் த லோட் கனெக்டட் அட் போர்ட் பின் பி 1.0. ஸோ லோடு வந்து எதில் இருக்குது? போர்ட் பின் 1.0 இருக்குது. என்ன பண்ணணும்? மாற்றி மாற்றி ஆன் ஆஃப் பண்ணணும். எப்போது? இந்த கவுண்டர் ஓவர் ஃப்ளோஸ், இந்த கவுண்டர் ஓவர் ஃப்ளோஸ். ஸோ கவுண்ட் வந்து கவுண்ட் முடிச்சுட்டு ஓவர் ஃப்ளோ ஆகும்போது லோடு ஆன் ஆகி ஆஃப் ஆகணும். என்ன கவுண்டர் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க? பை யூஸிங் கவுண்டர் ஒன் இன் மோட் டூ. கவுண்டர் ஒன் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து ஃப்ரீக்வன்சி கால்குலேட் பண்ணுற ஒர்க் எதுவுமே இல்லை, எதுவுமே கேட்கலை. நம்மளால் என்ன ஓவர் ஃப்ளோ அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? மேக்ஸிமம் கவுண்ட் எடுத்துக்கலாம். சரியா? ஸோ எடுத்தோடனே பாருங்கள், ஓஆர்ஜி 4100 அப்படிங்கிற ஸ்டார்டிங் அட்ரஸை கொடுத்துருக்காங்க, இனிஷியலைஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? அடுத்து மூவ் டிமாட் ஹேஷ் 60 அப்படின்னு வந்திருக்கு. 60 வேல்யூ எப்படி வந்துச்சு? ஃபஸ்ட் எடுத்தோடனே லோயர் 4 பிட்ஸ் கவுண்டர் 0 இல்லையா, அது எல்லாமே 0. ஏன்னா நம்ம கவுண்டர் 1 தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கான 0 வேல்யூ வந்துடுச்சு. அடுத்தது M0 M1 பிட்டில் என்ன வந்திருக்கு பாருங்கள், 60 வந்திருக்கு. அப்போ M0 வந்து 1, M1 வந்து 0, ஜீரோ M1 வந்து 0, M0 வந்து 1. அடுத்தது C-T-bar பிட் வந்து 1, கேட் வந்து 0. சரியா? அப்போது 0101 0001 0001 0001 வேல்யூ 6. சரியா? சாரி, இது வந்து மோட் 2 இல்லையா. ஸோ M1 வந்து 1, M0 வந்து 0, M0 வந்து 0. அப்போது 0110 0110 தென் 0000. சரியா? ஸோ இதில் நமக்கு கிடைக்க வேண்டிய வேல்யூ வந்து என்னன்னு சொன்னால் 60. என்ன வேல்யூ கிடச்சிருக்கு? 60. ஸோ M1 வந்து 1, M0 வந்து 0. சரியா? அதை குழப்பிக்காதீங்க, நான் மாற்றி சொல்லிட்டேன். சாரி, M1 வந்து 1, M0 வந்து 0. ஸோ வேல்யூ வந்து என்ன வருதுன்னா 10 வருது. சரியா? 0110 கிடைக்கும். ஸோ அதுக்கான வேல்யூ வந்து 6. ஸோ கவுண்டர் 1 மோட் 2 செயலாட்ட செய்யவும். சரியா? ஸோ வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். தென் செட் பி TR1 இல்லை, ஸோ செட் பி T1 கொடுத்துட்டாங்க. T1னா டைமர் 1 எக்ஸ்டர்னல் பல்ஸுக்கான இன்புட், தட் இஸ் P3.5. ஸோ நம்ம கவுண்டர் 0 போகும்போது 3.4 போட்டோம். இந்த பின்னை வந்து நம்ம வந்து ஹை ஆக்கியிருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து T1 நம்ம கவுண்டர் 1 யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கான இன்புட் போட்டால் இந்த பின் வந்து செயல்படும். ஓகே. அடுத்து கிளியர் EA, அனைத்து இன்டரப்ட்களையும் டிசேபிள் செஞ்சாச்சு. கவுண்டர் ஆப்ரேஷன் அப்போது எந்த விதமான எக்ஸ்டர்னல் இன்டரப்ட்டும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா எல்லா இன்டரப்ட்டையுமே டிசேபிள் பண்ணிட்டோம். ரைட்டா? ஸோ இந்த பின்னை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கவுண்டர் 1 அப்படின்னா 3.5, அதாவது போர்ட் 3 6th பின். T0னா போர்ட் 3 5th பின் P3.4 யூஸ் பண்ணணும். இது இன்புட் போர்ட்டாக இருந்தால் தான் வெளியேந்து வரக்கூடிய எக்ஸ்டர்னல் பல்ஸ் வந்து உள்ளே வரும். ஸோ அதுக்காக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? அனைத்து இன்டரப்ட்களையும் டிசேபிள் பண்ணியாச்சு. நமக்கு இப்போ வந்து சம்மில் வந்து எந்த வேல்யூவும் கொடுக்கலை. ஸோ நானாக வந்து கவுண்டர் 1 யூஸ் பண்ணுறதுனால TH1 TL1 ரெண்டு ரிஜிஸ்டருக்குமே 0505 வேல்யூவை நானாக வந்து லோட் பண்ணியிருக்கேன். மோடு 2 அப்படிங்கிறது 8 பிட். சரியா? ஸோ மேக்ஸிமம் கவுண்ட் வந்து 0 255 வரைக்கும் தான், 0 255 வரைக்கும் தான். ஸோ அதனால் 0505 வேல்யூவை டைரெக்டாக வந்து நான் கொடுத்துட்டேன். சரியா? லோயர் வேல்யூ கொடுத்து லோட் பண்ணியிருக்கோம். தென் கிளியர் TF1, கிளியர் TF1. ஸோ ஓவர் ஃப்ளோ ஃப்ளாக் பிட்டை கிளியர் பண்ணியாச்சு. ஓவர் ஃப்ளோ ஃப்ளாக் பிட்டை நான் என்ன பண்ணியிருக்கேன்? கிளியர் பண்ணியிருக்கேன். சரியா? அடுத்து செட் பி TR1 அப்படிங்கிற கமாண்டை யூஸ் பண்ணி கவுண்டர் 1 செயலை ஆரம்பித்தாச்சு. ஸோ இப்போ கவுண்டர் 1 வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ 0505 வேல்யூவில் ஆரம்பித்து ஒவ்வொன்றா கவுண்ட் பண்ணிகிட்ருக்கோம். எது வரைக்கும்னு சொன்னால் 255 வரைக்கும். சரியா? ஸோ அது வரைக்கும் நான் என்ன பண்ணணும்? ஜம்ப் ஆன் நோ பிட் TF1 8. ஸோ ஓவர்ஃப்ளோ ஆகிற வரைக்கும் இந்த லைனில் அப்படியே நிற்கணும். ஸோ 5 255 வரைக்கும் ஒவ்வொன்றா கவுண்ட் பண்ணி கவுண்டர் ஓவர்ஃப்ளோ ஆன பிறகு இந்த பிட் வந்து என்ன ஆகும்னா செட் ஆகும். ஓவர்ஃப்ளோ ஃப்ளாக் பிட் என்ன ஆகும்னா செட் ஆகும். அதுக்கடுத்து நான் என்ன பண்ணலாம்? இந்த லைன்லேருந்து அடுத்த லைனுக்கு வந்துடும்.
ஸோ கவுண்டர் என்ன பண்ணும், கிளியர் டிஆர் ஒன், இட் இஸ் கவுண்டோடைய ஆப்ரேஷன் இப்போ நான் ஸ்டாப் பண்ணியாச்சு, கவுண்டோட ஆப்ரேஷனை ஸ்டாப் பண்ணியாச்சு. சரியா, சிபிஎல் பி 1.0. ஸோ பி 1.0ங்கிற பின்ல தான் லோடு இருக்குது, அதுதான் என்ன ஆகணும், ஆன் ஆகி ஆஃப் ஆகணும், ஆன் ஆகி ஆஃப் ஆகணும். ஸோ அதுதான் இங்கே முந்தைய அவுட்புட்டை காம்ப்ளிமெண்ட் செய்யவும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு மாற்றி மாற்றி ஆன் ஆஃப் ஆகணும் இல்லையா, அதனால் சிபிஎல் பி 1.0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா, ஸோ என்ன முதல்ல ஆன் கண்டிஷனில் இருந்துச்சுன்னா இப்போ என்ன ஆகும்னா ஆஃப் ஆகும், அதுக்கு முன்னாடி ஆஃப் ஆகிருந்துச்சுனா இப்போ என்ன ஆகும், ஆன் ஆகும். ஸோ மாற்றி மாற்றி இந்த செயலானது தொடர்ச்சியாக நடைபெறணும், அதுக்காக ஷார்ட் ஜம்ப் ரிப்பீட், ஷார்ட் ஜம்ப் ரிப்பீட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரிப்பீட்டுங்கிற லேபிள் எங்கே இருக்குன்னா இந்த இடத்துல இருக்குது. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க, திரும்ப ஓஎஃப்ஓ ஃப்ளாக் பிட்டை கிளியர் பண்ணுறாங்க. ஸோ கவுண்டர் ஒன்றை நம்ம ஏற்கனவே வேல்யூ வச்சு இனிஷியலைஸ் பண்ணியாச்சு, ஓவர்ஃப்ளோ ஃப்ளாக் கிளியர் பண்ணிவிட்டு திரும்ப கவுண்டர் ஒன்னுடைய ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அகெயின் ஃபைவ்ல ஆரம்பித்து 255 வர வரைக்கும் ஓவர்ஃப்ளோ ஆகணும் இல்லையா, அதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னு சொன்னால் அடுத்த லைனுக்கு வராங்க. சரியா, இதில் கவுண்டருடைய செயலை நம்ம ஸ்டாப் பண்ணுறோம். அகெயின் த அவுட்புட் இஸ் காம்ப்ளிமெண்டட், லோடு வந்து இப்போ திரும்ப என்ன ஆகும்னா ஆன் ஆக இருந்தால் ஆஃப் ஆகும், ஆஃப் ஆக இருந்தால் ஆன் ஆகும். இந்த கேம் எஸ் ஜம்ப், எஸ் ஜம்ப்னா என்னென்னா ஷார்ட் ஜம்ப், ஜம்பில் மூணு இருக்குது மொத்தம், எல் ஜம்ப், எஸ் ஜம்ப், ஏ ஜம்ப். ஏ ஜம்ப்னா அப்சல்யூட் ஜம்ப், எஸ் ஜம்ப்னா ஷார்ட் ஜம்ப், எல் ஜம்ப்னா லாங் ஜம்ப். சரியா, ஸோ இந்த அந்த மூணு ஜம்பில் நம்ம வந்து இந்த லூப்புக்குள்ளேயே, தட் இஸ் 255 தான் நமக்கு 8 பிட் அப்படிங்கும்போது கவுண்ட் மேக்ஸிமம் கவுண்ட். ஸோ அதனால் நம்ம வந்து ஷார்ட் ஜம்ப் யூஸ் பண்ணாலே போதும், ஷார்ட் ஜம்ப் ரிப்பீட், ஷார்ட் ஜம்ப் ரிப்பீட், ரிப்பீட்டுங்கிற லேபிளுக்கு திரும்ப வந்து இதே ப்ராசஸை திரும்ப திரும்ப நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். சரியா, அதே மாதிரி இந்த இடத்துல செட் பி டி ஒன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னா எக்ஸ்டர்னல் பல்ஸ் வெளியேருந்து வரத்துக்கு தான் இதை கொடுத்துருக்காங்க. சரி, இந்த பல்ஸ் வெளியேருந்து வரணுங்கிறதுக்காக இந்த பின்னை வந்து நான் இன்புட் பண்ணால் இனிஷியலைஸ் பண்ணியிருக்கேன் செட்டுங்கிற கமாண்டை யூஸ் பண்ணி. இந்த இடத்துல நம்ம செட் பி டி ஒன்னு எழுதலாம், இல்லைன்னா செட் பி பி 3.5 கூட எழுதலாம். அப்படி எழுதினாலும் கரெக்டு தான், இல்லை டி ஒன்னு எழுதினாலும் சரி தான். ஓகேவா, ஸோ மோட் டூ ப்ரோக்ராமிங்கில் இங்கே நமக்கு கவுண்டர் ஓவர் ஃப்ளோஸ் அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ஓவர் ஃப்ளோ ஆச்சுன்னா மேக்ஸிமம் கவுண்ட் வரணும். ஸோ 0.0 கூட இந்த வேல்யூவை நம்ம ஆரம்பிக்கலாம், 0.5 தான் போடணும்னு அவசியம் கிடையாது, 0.0 கூட போட்டு நம்ம தொடங்கலாம். சரியா, ஸோ நமக்கு மோல் டூ அப்படிங்கும்போது நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னு சொன்னால் அது வந்து 8 பிட். ஸோ மேக்ஸிமம் கவுண்ட் வந்து 0 255 வரைக்கும் தான், அந்த வேல்யூக்குள்ளே ஏதாவது ஒரு வேல்யூவை கொடுத்து நம்ம இந்த ஆப்ரேஷனை வந்து தொடங்கலாம். சரியா, இதுதான் வந்து மோட் டூ ப்ரோக்ராமிங்கான ஒரு எக்ஸாம்பிள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மோட் த்ரீ. ஸோ மோட் த்ரீ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கிளாஸ்க்கு டைம் ஓவர் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து மோட் த்ரீ ப்ரோக்ராமிங் பற்றி பார்க்கலாம். சரியா, ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து கவுண்டர் ப்ரோக்ராமிங் தான் பார்த்துருக்கோம். கவுண்டருக்கும் டைமருக்கும் உள்ள வித்தியாசம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டைமர் ப்ரோக்ராமிங்கில் நம்ம இன்டர்னல் கிளாக் ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணி, தட் இஸ் ஒன் மிஷின் சைக்கிளுக்கு ஒரு தடவை டைமரானது இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு மிஷின் சைக்கிளுக்கு ஒரு கவுண்ட் அப்படிங்கிற விதத்தில் இன்க்ரிமெண்ட் நடக்கும். சரியா, ஸோ அதே மாதிரி கவுண்டரில் எக்ஸ்டர்னலாக ஒவ்வொரு பல்ஸ் வரும்பொழுதும் கவுண்டரானது இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஒரு இன்க்ரிமெண்ட் ஆகிடுச்சின்னு சொன்னால் டைமராக இருந்தாலும் சரி தான், கவுண்டராக இருந்தாலும் சரி தான், ஓவர் ஃப்ளோ ஆகிறது அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான். மேக்ஸிமம் கவுண்ட் வந்த உடனே ஓவர் ஃப்ளோ ஆகும், ஓவர் ஃப்ளோ ஆன உடனே நம்மளுடைய ஓவர் ஃப்ளோ ஃப்ளாக் TF0 TF1 இருக்குது பார்த்திங்களா, அது வந்து என்ன ஆகும்னா செட் ஆகும். அது செட் ஆகிடுச்சின்னா ரீசெட் ஆகி திரும்ப பேக் 0ங்கிற வேல்யூக்கு வந்துடும், இல்லைன்னா நம்மளோட இனிஷியல் வேல்யூ நம்ம என்ன லோட் பண்ணியிருக்கோமோ அந்த வேல்யூக்கு வந்துடும். சரியா, ஸோ இந்த கவுண்டர் ப்ரோக்ராமிங் டைமர் ப்ரோக்ராமிங் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பின்னாடி வரக்கூடிய இன்டர்வியூஸில் கூட ஏதாவது க்வெஸ்சன் கேட்டாங்கன்னா உங்களால் வந்து இதை ஆன்சர் பண்ண முடியும். சரியா, ஸோ எல்லா இதில் வந்து மெயினாக வந்து இந்த கண்ட்ரோலரில் பார்த்திங்கனாலே ரிஜிஸ்டருடைய செட்டப், எந்தெந்த ரிஜிஸ்டரில் என்னென்ன பிட்ஸ்லாம் இருக்குது, அந்த 8 பிட் பேட்டர்னை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ டிமாட் ரிஜிஸ்டர் நம்ம அகேன் அண்ட் அகேன் யூஸ் பண்ணுறதுனால ஓரளவு டிமாட் ரிஜிஸ்டரோட செட்டப் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நீங்கள் டீகான் ரிஜிஸ்டரையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா டிமாட் ரிஜிஸ்டர் டீகான் ரிஜிஸ்டர் ரெண்டு தான் வந்து டைமருடைய ஆப்ரேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ரிஜிஸ்டர்ஸ், டிமாட் டீகான். சரியா, அதே மாதிரி ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் ரெண்டு ரிஜிஸ்டர்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம ஃபோர்த் யூனிட்டில் வந்து சீரியல் கம்யூனிகேஷன் பற்றி படிப்பீங்க, அதில் நீங்கள் வந்து எஸ்கான் ரிஜிஸ்டர் பிகான் ரிஜிஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. சரியா,
அதே மாதிரி இன்ட்ரப்ட்டும் ஃபோர்த் யூனிட்டில் இருக்குது. இன்ட்ரப்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐஇ ரிஜிஸ்டர், ஐபி ரிஜிஸ்டர், தட் இஸ் இன்ட்ரப்ட் எனேபிள் ரிஜிஸ்டர், இன்ட்ரப்ட் ப்ரியாரிட்டி ரிஜிஸ்டர்ஸ். எல்லா ரிஜிஸ்டரோட 8-bit பேட்டர்னை வந்து தரவாக தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து படிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். தேங்க்யூ.